அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த விக்கல் பல பேருக்கு இந்த விக்கல் வந்ததுன்னா அடுத்தது என்ன செய்யணும்னு தெரியாமல் ரொம்ப தவிப்பாங்க. நமக்கே வந்தால் கூட வீட்டில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கனாக்கா, தண்ணி எடுத்து குடி சரியாயிடும்னு சொல்லுவாங்க. தண்ணி குடிச்சினே இருப்போம், அப்பவும் சில பேருக்கு சரியாகாது. இப்படி ஒரு பிரச்சனை இருக்கும்போது உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் தான் உங்களுக்கு தரேன். பக்காவாக உங்களுக்கு நல்லா ஒர்க் ஆகும். என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வீட்டில் சர்க்கரை இருக்கும். ஒரு டீஸ்பூன் சர்க்கரையை எடுத்து வாயில் கொட்டிக்கிங்க. நம்ம எப்படி சாக்லேட் டேஸ்ட் பண்ணி சாப்பிடுவோமோ, அதுமாரி டேஸ்ட் பண்ணி சர்க்கரைய அப்படியே சாப்பிடுங்க. டேஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க. இது மாதிரி 2 டீஸ்பூன் சாப்பிட்டா போதும். இந்த 2 டீஸ்பூன் நீங்க சாப்பிட்ட பிறகு பாருங்க, விக்கல் ஆட்டோமேட்டிக்கா சரியாகிடும். நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு எந்த அளவுக்கு சிம்பிளா, ஈஸியா சொல்ல முடியுமோ, அந்த அளவுக்கு நான் எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லின்னு வரோம். ஸோ நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறது ஒண்ணே ஒண்ணு தான். உங்களுக்கு இருக்கிற இந்த மாரி பிரச்சனை இருந்ததுனாக்கா, அது உங்களுக்கு மட்டும் இருக்காது. நீங்க மத்தவங்களுக்கு சொல்ற மாரி தான் நான் சொல்லியிருக்கிறேன். அதனால உங்களுக்கு யார் யாரெல்லாம் தெரிஞ்சு இருக்கிறாங்களோ, நண்பரா இருக்கலாம், உறவினரா இருக்கலாம், நலம் விரும்பிகளா இருக்கலாம். அதுமாரி யாரா இருந்தாலும், இது போல வீடியோக்கள அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் இத நீங்க ட்ரை பண்ணுங்க. இந்த ட்ரை பண்ணிட்டு இது உங்களுக்கு சரியா பட்டுதுனாக்கா, அதுமாரி கூட இது நீங்க மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வரும். ஸோ நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மூலம் எங்களுக்கும் ஒரு என்கரேஜா இருக்கும். இத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்கன்னுட்டு எங்களுக்கு தெரியும். நாங்க வீடியோ போடுறதுல இன்னும் ஆர்வமா இருப்போம். இது போன்ற பல தகவல்களை தொடர்ந்து உங்களுக்கு தந்துன்னு இருப்போம். மிஸ் பண்ணாம பாருங்க. நன்றி.